Hi friends, வணக்கம். வெல்கம் டு ஒன் ஆஃப் யூ. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம சேனலோட எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் வந்து உங்களுக்கு வரும். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆர்சி ஸ்டண்ட்டு மினி ரிமோட் கண்ட்ரோல் காரோட அன்பாக்சிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காரை வந்து ஸ்னாப்டீலில் தான் வந்து ஆர்டர் பண்ணேன். எனக்கு வந்து டெலிவரி ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 ஒர்க்கிங் டேஸ் ஆச்சு. இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 549, அதாவது விலை வந்து பார்த்திங்கன்னா 549 ரூபா. ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து கிடையாது, ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து ஃப்ரீ. இதோட பையிங் லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கோங்க. பேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் ப்ளூ கலர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் எனக்கு வந்திருக்கிறது வந்து க்ரீன் கலர் வந்திருக்கு. இட்ஸ் ஓகே, பரவாயில்ல. பேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ்லாம் இல்லாமல் ரொம்பவே நல்ல குவாலிட்டியில் தான் வந்து வந்திருக்கு. பேக்கிங் வந்து எங்கேயும் டேமேஜ்லாம் இல்லை. பாக்ஸ் வந்து என்னோடய பையனுக்கு தான் வந்து இந்த காரை வந்து நான் ஆர்டர் பண்ணேன். இப்போ நான் பிரிச்சுக்கிட்டு இருக்கும்போதே என் பையன் வந்து பக்கத்தில் உட்காந்து ரொம்ப எக்ஸைட்டடாக பார்த்துக்கிட்டு இருக்கான், எப்போ தான் அப்பா வந்து காரை வெளியே எடுப்பார் அப்படின்னு. காரோட மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. கையில் தொடும்போதே வந்து அதை ஃபீல் பண்ண முடியுது. ரொம்பவே நல்ல மெட்டீரியல் தான் வந்து பார்க்கவுமே வந்து லுக் வைஸாக ரொம்பவே நல்லா இருக்குது கார் வந்து. இதோட ரிமோட் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த மெட்டீரியலுமே வந்து பிளாஸ்டிக் தான். பிளாஸ்டிக் வந்து அந்த ரிமோட்டோட ஏரியல் வந்து ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி இருக்குது. பட் அந்த ரிமோட்டோட மெட்டீரியலுமே வந்து நல்லாயிருக்கு. இதோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சார்ஜிங் கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி கேபிள் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒரு 3 பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து இதுதான் கார், ரிமோட் அண்ட் பேட்ரி ப்ளஸ் வந்து சார்ஜிங் கேபிள், இதனால தான் வந்து வருது. அந்த 3 பேட்டரியுமே வந்து ரீசார்ஜபிள் பேட்டரி 500 mAhல வந்து கொடுத்துருக்காங்க. ரிமோட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரூ ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்க்ரூவை வந்து நம்ம ரிமூவ் பண்ணால் தான் வந்து பேட்டரி வந்து இன்சர்ட் பண்ண முடியும். ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பேட்டரி இன்சர்ட் பண்ணிடுவோம். பேட்டரி இன்சர்ட் பண்ணும்போது கவனமாக ப்ளஸ் மைனஸ் வந்து பார்த்து பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா வந்து டோரை வந்து ஸ்க்ரூ டைப் கொடுத்துருக்கனால நம்ம தப்பாக இன்சர்ட் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் வந்து ஸ்க்ரூவை கலட்டுற மாதிரி ஆயிடும். அதனால் வந்து 1க்கு 2 தடவை நல்லாவே கரெக்டாக பொசிஷன் பார்த்தே வந்து இன்சர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ரிமோட் வந்து ஓகே. இப்போ அடுத்து வந்து காரில் வந்து பேட்டரி இன்சர்ட் பண்ண போகிறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா டோருக்கு வந்து ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. ரிமோட்டுக்கு வந்து 2 பேட்டரி, காருக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் வர்றது 3 பேட்டரி தான் வரும். ஆல்ரெடி என்கிட்ட வந்து 2 பேட்டரி இருந்துச்சு. நான் அதை வந்து இன்சர்ட் பண்ணுறேன் செக் பண்ணுறதுக்கு. ஸோ இதுவும் வந்து ரிமோட்டுக்கு சொன்ன மாதிரி தான், ப்ளஸ் மைனஸ் வந்து பார்த்து இன்சர்ட் பண்ணுங்கள். அப்படி தப்பாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு தடவையும் ஸ்க்ரூவை கலட்டுற மாதிரி ஆகிடும். கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்க்ரூ பண்ண இடத்துக்கு கீழே வந்து ஒரு ரெட் கலர் சுவிட்ச் தெரியுது பார்த்தீங்களா, அந்த சுவிட்ச் தான் வந்து ஆன் ஆஃபு. ஸோ சுவிட்ச் வந்து ஆன் பண்ணிட்டேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜிங் போர்ட்டு. சார்ஜர் வந்து இந்த மாதிரி தான் இன்சர்ட் பண்ணி நம்ம சார்ஜ் பண்ணிக்கணும். நம்ம மொபைல் சார்ஜர்லேயே வந்து பண்ணிக்கலாம். அந்த ஹெட் இருக்கு இல்லையா, யூஎஸ்பி ஹெட்லேயே வந்து நீங்கள் இந்த யூஎஸ்பி கேபிள் இன்சர்ட் பண்ணி வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். காரை வந்து ரன் பண்ணி பார்ப்போம். கார் வந்து ரொம்பவே நல்லா ஒர்க் ஆகுது, எந்த விதமான ப்ராப்ளமுமே இல்லை. ரொம்பவே ஸ்மூத் ஹேண்ட்லிங்காக இருக்குது. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த 360 டேரெக்ஷன்லேயுமே அந்த கார் வந்து ரொம்பவே அருமையாக வந்து ஒர்க் ஆகுது. ஸோ இது வந்து 549 ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோடு சந்திக்கிறேன். நன்றி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.